ஹாய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஈஸி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ சாயந்தரமோ இல்லை பூரிக்கு செஞ்ச மசாலா உருளைக்கிழங்கு மசாலா இருந்துச்சுன்னா அதை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யணும்னு தெரியலனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, மறக்காமல் அதை பார்த்துட்டு அதே மாதிரி செய்யுங்க. ஸோ இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை நல்லா இந்த மாதிரி ரவுட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்க தோசை மாவில் இந்த நல்லா டிப் பண்ணிவிட்டு பிரெட் கம்ஸில் நல்லா கோட் பண்ணிவிட்டு ஒரு சூடான எண்ணெய் இதை பொரிச்சு எடுத்தால் நல்ல கிறிஸ்பியான ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் பொட்டேட்டோ வச்சு செஞ்சிடலாம். ஸோ பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எதாவது பசிக்குது, எதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு தாங்கன்னு சொன்னால் இது நீங்கள் வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் குழந்தைங்க இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கிட்டத்தட்ட நகட்ஸ் மாதிரியே தான் இருக்கும். ஸோ எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. பிரெட் க்ரம்ஸ் போட்டிருக்கிறதுனால தீஞ்சு போயிடும் சீக்கிரமாக. ஸோ பார்த்து கரெக்டான சூட்டில் பார்த்து எடுங்க. இது ரொம்ப எண்ணெயில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. போட்டு கரெக்டாக கலர் சேஞ்ச் ஆனால் எடுத்துட்டாலே நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு பார்த்து கொடுங்க. ஸோ மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸி வீடியோஸ் குக்கிங் பார்க்குறதுக்கு ரீத்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் இப்போது இதை நான் கட் பண்ணி பார்க்குறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ இது சாஸ் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.